இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கஸ்டமர் ஒரு பவர் பேங்க் வாங்கியிருக்காங்க. இதை பாருங்கள், எம்ஐ காமிக்க போகிறேன். இது ஆக்சுவலாக டூப்ளிகேட் பேங்க்கு, க்ளோன் அப்படியே ஒரிஜினல் மாதிரியே காப்பி பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ளே என்ன இருக்குன்றதை நம்ம இன்றைக்கி டேர் டவுன் பண்ணி பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு அன்பாக்ஸ் பண்ணுவோம். ஒரு கேபிள், கேவலமாக ஒரு கேபிள் கொடுத்துருக்காங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் பவர் பேங்க்கு, பார்த்துக்குங்க. ஒரு லேமினேஷன் பண்ணியிருக்காங்க, வச்சுருவோம். ஃபஸ்ட் நம்ம என்ன பார்க்கணும், ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பார்க்கணும்னா, இந்த பிரிண்டிங், அதாவது இந்த லோகோ பிரிண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒரிஜினல் எம்ஐ பவர் பேங்க்கில் பார்த்தீங்கன்னா லோகோ இந்த மாதிரி பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக இது பிரிண்டிங் கிடையாது, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், என்கிரேவ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த பிரிண்டிங்கை நான் அழிக்கலாம். எப்படின்னா இங்கே பாருங்கள், தின்னர் தொட்டு அப்படி தேய்ச்சேன்னா அழியும். தெரியுதா, பிரிண்ட் அழியுது, தெரியுதா உங்களுக்கு? ஸோ இது ஒரிஜினல் கிடையாது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கலர் போயிடுச்சு. கீழே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் கேவலமாக பிரிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இதுக்குள்ளே ஓப்பன் பண்ணி என்னத்தை தான் அப்படி வச்சுருக்காங்கன்றதை பார்த்துருவோம் நம்ம. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணுவோம். 2 USB போட்டு ஒரு சார்ஜிங் போட்டு கொடுத்துருக்காங்க. கேவலமாக சைடில் ஒரு பவர் பட்டன், வெரி பேட். நல்லா ஃபெவிக்விக் போட்டு ஒட்டியிருக்காங்கப்பா, கழட்டக்கூடாதுன்னு. பாரியா, சப்பாத்தி மாவு உள்ள இருக்குது. குப்பை லாவா பேட்டரி ஒன்று வச்சுருக்காங்க. பட்டு மோசமான பவர் பேங்க் மேனுஃபேக்சராக இருப்பாங்க போல். பாருங்கள் கைஸ், உள்ள ஒரு லாவா பேட்ரி, இல்லை பேர் ஒரு கேடு, ஒரு பவர் பேங்க் மாடல் போர்டு, மிச்சதெல்லாம் ஏதோ மாவு மாதிரி இருக்குது. இது என்றைக்கு மீதி போன சப்பாத்தி மாவு வச்சாங்கன்னு தான் தெரில. இந்த பவர் பேங்கை கஸ்டமர் 2000 ரூபா கொடுத்து வாங்கியிருக்காரு. இந்த மாதிரி யாரும் ஏமாறாதீங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா ஒரு லாவா பேட்டரி உள்ளே வச்சு, அதுவும் எந்த குப்பையிலேருந்து எடுத்தாங்கன்னு தெரில, இதை போய் பவர் பேங்க்குன்னு ஏமாந்துருக்காங்க. யார் இந்த மாதிரி ஏமாறாதீங்க. பிராண்டட் பவர் பேங்க்கு கம்பெனியில் போய் வாங்குங்க. இதே எம்ஐ ஒரிஜினல் பவர் பேங்க்கில் என்ன இருக்குன்றதையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்துருவோம். இப்போ இந்த பவர் பேங்க் வேஸ்ட்டாக அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம அதை ரெடி பண்ணலாம் தாராளமாக. உள்ள இருக்கலாம் ரிமூவ் பண்ணிட்டு 2 நல்ல மொபைல் பேட்டரி, அதாவது 4000 mAh அந்த மாதிரி போட்டு நம்ம இதை கண்டிப்பாக ரெடி பண்ணலாம். நம்ம அடுத்த வீடியோவில் அதை ரெடி பண்ணுறதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படின்றத.